இந்த மழையை எங்கேயாச்சும் வெளியே போய் சாப்பிட்லான்னு பார்த்தா காரில் போகும்போது கார் ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்துச்சு. ஸோ எல்லா ஹோட்டலுமே மூடி இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு வீட்டில் வந்துட்டு ஒரு பன் பரோட்டா சிக்கன் கிரேவி வித் மயோனீஸ் எடுத்து ஒரு ஆர்டர் பண்ணால் மொத்தம் டோட்டல் 600 வந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, 600 ஒரு நாளைக்கு சாப்பிட்டா தப்புலன்னு சொல்லிட்டு அப்படியே அதை பிச்சு பரோட்டா பிச்சு ஒரு மயோவை அப்படியே டிப் பண்ணி, என்னடா பரோட்டா மையம் வச்சு டிப் பண்ணுறேன்னு நினச்சிக்காதியா, அதெல்லாம் நம்ம ஒரு புதுசாக பண்ணல கைஸ். மற்றவங்க பண்ணும்போது புதுசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் பீஸை லைட்டாக எடுத்துக்கிட்டு அப்படியே லைட்டாக இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க, சாப்பிடணும்னு நினைப்பீங்க. அதுதான் இல்லை, கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன் பாருங்க காய்ஸ். ஒரு நியூ டைப்பாக இருந்துச்சு காய்ஸ். வேறு லெவல் டேஸ்ட்டு, சும்மா கெத்தாக இருந்துச்சு. வாவ் நைஸ், வேறு லெவல் இருந்துச்சு காய்ஸ்.